Hello friends, welcome back to Playtamildub. இப்போ பார்த்தீங்கன்னா சில நியூவான அனிமேலாம் நம்ம Crunchyroll ஆப்பில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் அண்ட் தெலுங்கு டப்டோட தான். ஸோ அது என்னென்ன அனிமே எப்படி இருக்குது எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு வீடியோ நம்ம பார்த்துலாம். அவங்க டேட்டா வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் அனிமே பார்த்தீங்கன்னா ஐ வில் பிகம் ஏ வில்லனஸ் ஹூ கோஸ் டவுன் இன் ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய டைட்டிலான ஒரு அனிமே இப்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு வெறும் எபிசோட் 1 மட்டும் தான் வந்திருக்கு அண்ட் வீக்லி ஒரு எபிசோட் தான் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கோம். அண்ட் இதில் டோட்டலாக நம்ம சீசன் 1ல் 13 எபிசோட்ஸ் இருக்க போது. கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணை காமிச்சிருக்காங்க அண்ட் அவளுக்கு ஃபுல் ட்ரீமே வந்து இந்த மாதிரி ஒரு வில்லனாக மாறணும்னு சொல்லிட்டு. ஏன் வந்து இந்த வில்லியாக மாறணும்னு இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா அப்போ தான் வந்து ஹிஸ்ட்ரியில் நேம் வருமா. நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா ஒன்று ரொம்ப ஹீரோயிக்காக இருந்தால் மட்டும் பேர் வரும், இல்லைனா ரொம்ப பேட் கைஸ் வில்லனாக இருந்தால் பேர் வந்துடும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டோடு தான் இப்போ அவங்க இருக்காங்க. அண்ட் அதுக்காக அந்த இனிஷியல் ட்ரைனிங், ஒரு வில்லி ஆகணும்னா என்னென்னலாம் ட்ரைனிங் பண்ணணுமோ அந்த ஜேர்னி தான் ஃபுல்லாக நீங்கள் இந்த அனிமேல பார்க்க போகிறீங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா இது ஃபுல்லாகவே ஒரு ட்ராமா காமெடி கேட்டகிரியான ஒரு அனிமே அண்ட் கண்டிப்பாக ஃபன் என்டர்டெயின்மெண்ட்காக இதை நீங்கள் பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் செகண்ட் அனிமே பார்த்தீங்கன்னா நம்ம குட் பை ட்ராகன் லைஃப்னு சொல்லிட்டு ஒரு புதுசான ஒரு அனிமே இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கு ஒரு வீக்லி ஒரு எபிசோடாக தான் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் டோட்டலாக இதில் 12 எபிசோட்ஸ் இருக்க போது நம்ம Crunchyroll ஆப்பில் தான். ஸோ அது என்ன ப்ரோ இந்த கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, நம்ம மெயினான ஹீரோ ஒரு சின்ன வில்லேஜில் வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. அண்ட் இதுக்கு முன்னாடி அவர் ட்ராகனாக இருந்தாராம். இப்போ ட்ராகனாக இருந்து ஏதோ ரீசனால் இறந்துட்டார். ஸோ அதுக்கப்புறமா இப்போது ரீகார்னேட் ஆகி ஒரு ஹியூமனாக இந்த சின்ன வில்லேஜில் இருக்கார். அண்ட் இதில் ஃபுல்லாகவே ஒரு ப்ளசண்ட்டாகவும் பீஸ்ஃபுல்லான விஷுவலாக தான் காமிச்சிருக்காங்க. இப்போதைக்கு ட்ரெய்லரும் அண்ட் ஃபர்ஸ்ட் எபிசோட் அப்படி தான் தெரிஞ்சிருக்கு. அதனால மேபி நீங்கள் இதில் கொஞ்சம் ஆக்ஷன் பேக் எதிர்பார்க்குறீங்கன்னா அப்படி இருக்காது நம்புகிறேன். மேபி அது லேட்டராக வேணால் கொண்டு வரலாம். ஆனால் இப்போதைக்கு ஃபுல்லாக ட்ராமாவாக தான் இருந்திருக்கு. வில்லேஜ் லைஃப் அண்ட் ஒரு பீஸ்ஃபுல்லாக ப்ளசண்ட்டான சில விஷுவல்ஸான ஒரு அனிமே தேடுறீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போது பார்த்த வரைக்கும் நல்லபடியாகவே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்ஸ் கேட்டகிரியான ஒரு அனிமே 365 டேஸ் டு த வெட்டிங்னு சொல்லிட்டு. அண்ட் இது வந்து கொஞ்சம் அந்த மாதிரிலாம் இல்லை, நார்மலான ஒரு லவ் ரொமான்ஸ் கேட்டகிரியான ஒரு அனிமே தான். வீக்லி ஒரு எபிசோட் தான் ரிலீஸ் ஆகும். அண்ட் டோட்டலாக இதுலேயும் 12 எபிசோட்ஸ் இருக்க போகுது. ஸோ இப்போதைக்கு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மெயினான ஆக்டர்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரியும் அண்ட் சில லவ் ப்ரப்போசல்லாம் நடக்குது. இதுக்கப்புறமா டோட்டல் அவங்கக்கிட்ட 365 டேஸ் இருக்கான் மேரேஜ் பண்ணுறதுக்காக. அண்ட் அதில் என்ன நடக்க போகுது அந்த மாதிரி ஸ்டோரி தான் இதில் கவர் பண்ண போகிறாங்க நம்புகிறேன். ஏன்னா இப்போதைக்கு அப்படி தான் தெரியுது. அண்ட் என்ன இருந்தாலும் பர்சனலி எனக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரொமான்ஸ் கேட்டகிரியான அனிமேலாம் கொஞ்சம் நான் தள்ளியிருக்கேன், அவ்வளோ பார்க்குறது. இப்போதைக்கு ஃபுல்லாக கொஞ்சம் ஆக்ஷன் கேட்டகிரி தான் மைண்டில் ஃபுல்லாக செட் ஆகிருக்கு. அண்ட் அதுதான் ஆசைப்பட்றேன் இன்னும் நிறைய பார்க்கணுன்னு. ஸோ அதனால் இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லவ் ட்ராமாவாக பார்க்கணுன்னா இதை ட்ரை பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட் அனிமேல பார்த்தீங்கன்னா யூ ஆர் மிஸ் சர்வெண்ட்னு சொல்லிட்டு இன்னொரு புதுசான ஒரு அனிமே. இதுலேயும் டோட்டலாக 12 எபிசோட்ஸ் இருக்க போது. அண்ட் வீக்லி ஒரு எபிசோடாக தான் ரிலீஸ் ஆகுது. இதோட கான்டெக்ட் வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணல. சடனாக நம்ம ஹீரோ வீட்டில் வந்து ஒரு லேடி வராங்க மெய்டாக. அண்டு ரொம்பவே பயங்கரமாக மெய்டாக தான் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க பயங்கர டேலண்டடு. ஸோ வெறும் மெய்டு மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபைட்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் அது எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. அண்ட் இவங்களாம் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க, நான் உங்களை மெய்டாக இருக்கேன் ப்ளீஸ் என்ன வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. அது எதுக்கு அண்ட் இதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன சில விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, எதுக்கு மெய்டாக இவங்க வரணும்னு சொல்லிட்டு. அதுதான் மேபி இந்த அனிமேலாம் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் ஜென்ரிக்காக இப்போதைக்கு இனிஷியலாக இது மட்டும்தான் கான்டெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயும் பார்த்தீங்கன்னா இதுவாக தான் இருக்கும். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரில்லியன் கேம்னு சொல்லிட்டு ஒரு நியூவான ஒரு அனிமே இப்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுலேயும் டோட்டலாக 26 இருக்க போது எபிசோட்ஸோட. அண்ட் வீக்லி ஒரு எபிசோடாக தான் ரிலீஸ் ஆகுது. இது மேபி நிறைய பேருக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனிமேவாக இருக்கலாம். ஏன்னா கான்செப்டே வந்து செம்ம. இவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ட்ரில்லியன் காசு டாலர்ஸில் வந்து அவங்க சேர்த்து வச்சு ஒரு செம்ம பெரிய பில்லியனியராக ஆகணும்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கு அவங்க ரோட் மேப் ஆட்டம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு ஃபண்டிங் பட்ஜெட்லாம் தேடணும், அதெல்லாம் இப்போ ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு இன்னும் அவங்க ஃபைனலைஸ் பண்ணல. ஸோ அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க அண்ட் கடைசியில் அவங்க கோல் அச்சீவ் பண்ணாங்களா இல்லையா, இல்லை இந்த $1 trillion கேமில் இங்கே எங்கேயோ ஃபுல்லாக லாஸ் ஆகிட்டாங்களா, அது எல்லாத்தையும் நம்ம இந்த அனிமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ட்ரெய்லர் செம்ம யூனிக்காக இருந்திருக்கு. அண்டு கண்டிப்பாக இது மேபி நிறைய பேருக்கு ஆஸ் ஏ ஒரு பிஸ்னஸ் மைண்ட் செட்டோடு இருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நிறைய சில விஷயங்கள்லாம் கற்றுக்கலாம்.
ஸோ தட்ஸ் ஆல் கைஸ். இதுதான் இப்போதைக்கு புதுசான ரிலீஸ் ஆன அனிமேஸ் அண்ட் எல்லாத்தோட ஃபர்ஸ்ட் எபிசோட் தான் வந்து நம்ம தமிழ் டப்டோட இப்போ Crunchyroll ஆப்பில் ரிலீஸும் பண்ணியிருக்காங்க. அண்ட் வீக்லி ஒரு எபிசோடாக தான் ரிலீஸ் ஆகும். அதனால் நீங்கள் அதை ஃபுல்லாக எல்லாமே அட் எ டைம் பார்க்கலாம் இருக்கீங்கன்னா ஒரு 2 months கழிச்சு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த எல்லா அனிமேஸ் வந்து எல்லா எபிசோட்ஸோட அவைலபிளாக இருக்கும். அண்ட் பை இதில் ஏதாச்சும் ஒரு அனிமே நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லை பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருந்திருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தட்ஸ் ஆல் கைஸ். கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் Playtamildub. See you in next video. Bye guys.